மச்சான் பொண்ணுங்கன்னா 7 பார்க்கணும், அதுல 5 நூல் உண்ணும். அந்த 3 நம்மள காதலிக்கும் பத்தியா, அப்ப கழட்டி உண்ணுண்டா. அது கணக்கு சரியா வரலையே. அதான்டா கிக்கு. இல்லாத ஃபிகருக்கு இதுக்குடா கால்குலேஷனே. டேய், நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, நம்ம இதான் செய்ய வேணாம். படுப்பு கர்மம் உழைச்சா ஒன்றும் செய்ய போறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு அழகான மருமகளா தேடி கொடுக்கணும்டா. உனக்கு எப்படி எல்லாம் தோணுது? டேய், புத்தருக்கு அரச மரம், எனக்கு இந்த மரம்டா. என்ன மரம்டா அது? ஹாக்கி மீடிஸ் மாதிரி ஆராய்ச்சியை பாரு, நமக்கே வா. மச்சான், எனக்கு உங்க மாதிரி புதுசா கௌதம் மேனன் ஸ்டைல்ல ஃப்ரெண்டையே கேர்ள் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும்டா. கொன்னிட்டடா.